ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி பவானி சாகர் பக்கம் போயிருந்தேங்க. அங்கே ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தேன். அதுக்கு பக்கத்து தோட்டத்தில் ஒரு சின்ன டில்லர் மாதிரி ஒன்று ஓட்டிக்கிட்டு இருந்தார், கையில் தள்ளிட்டு போகிற மாதிரி. அது என்ன அப்படின்னு கிட்ட போய் பார்த்துருந்தேன். அது ஒரு பெரிய பிராண்ட் ஒன்றும் கிடையாது. சாதாரண ஒரு பழைய புல்லட்லேருந்து ஒரு இன்ஜின் எடுத்து, ஒரு 5 HP இன்ஜின் எடுத்து அதிலேயே செட் பண்ணிக்கிறாங்க. அதில் உழவு ஓட்ட முடியும், பார் கட்ட முடியும், அந்த மாதிரி. அது வந்து கல்டிவேஷன் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போய் உழவு ஓட்டுற மாதிரி ஒரு சின்ன மிஷின். சரிங்களா, அது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கவர் ஓட்டு தான் சுற்றி விடணும் ஸ்டார்ட் பண்ணுறது. பரவாயில்லைங்க. கொக்கி ஓடனா இங்கேயே ஓட்டுக்கு வருங்க. கொக்கி இப்படி குறுக்க ஓடுறனால ஓட்டலாம். கேஜி வீலுங்க செலவு கம்மி. பரவாயில்லண்ணா, சொந்த காடாதுன்னா குறுக்க ஓட்டி ரெடி பண்ணிக்கலாம் இல்லைங்களா, பில்லும் கூட இல்லாமல். லேட்டாகுங்கிறதுக்காக வேணாம். வீசாது, வீசும். ஓகே, எத்தனை ஹெச்பின்னா? 5 HP. ஓகே ஓகே. ஓகே ஓகே, பரவாயில்லைங்க. எங்கண்ணா கிடைக்குது இது? எங்கே கிடைக்குதுங்க? காரமடை சொன்னாங்க. எனக்கு நான் டில்லர் வாங்கலான்ட்டு வாங்கினேங்க. அப்போ சொன்னாங்க காரமடை புல்லட் இன்ஜினில் போட்டு தராங்க அப்படின்னாங்க. இதை தான் சொல்லியிருப்பாரு. இப்போ இதில் கொக்கி தனியாக இருக்குது, மண்ணு கட்டுறது தனியாக இருக்குங்களா? சலுப்பு இல்லாமல். மணிக்கு எவ்வளோ வாங்குறாருண்ணா? கேட்டதா தெரியும். களை வெட்டுறது இல்லைங்க. களை வெட்டுறது இல்லைங்க. அதே எடுத்து மண்ணு கட்டுறது மட்டும். அதே மண்ணு கட்டிக்கணும் பாருங்க. அப்புறம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அது ஓட்டிகிட்டு இருந்தவர் தான் அதோடைய மிஷினுடைய ஓனர். பக்கத்து தோட்டத்துக்காக வாடகைக்காக ஓட்ட வந்திருக்காரு. அது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து 90,000 ரூபா வருது அப்படின்னு சொன்னார். காரமடைக்கு பக்கத்தில், அதாவது மேட்டுப்பாளையம் காரமடை இருக்குங்கள, அதுக்கு பக்கத்தில் அது செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அது வந்து இப்போ வந்து 90,000 வருது அப்படின்னு அவர் சொல்கிறப்ப, அவர் வாங்குறப்ப இது எப்படியும் ஒரு 50லேருந்து ஒரு 60 அந்த ரேஞ்சில் இருந்திருக்கும். இதில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது. உழவு ஓட்டுறது, சின்னதாக மண்ணு கட்டுறது எல்லாமே பண்ண முடியும். ரொம்ப அதிகமாக உயரமாக கட்டணும் அப்படின்னா டில்லர் அந்த மாதிரி போய்க்கலாம். அது போக ரொம்ப குறைவான முதலீட்டில் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு 20 ஆள் செய்கிற வேலையை ஒரு நாளில் அதனால் அதை வச்சு செய்ய முடியுது. நம்ம மண்வெட்டியில் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஈஸியாக இருக்குது. அதனால் வந்து இந்த மிஷின்ஸ் எல்லாம் வாங்கலாம். அது எங்கே வாங்கினார் அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பர் எனக்கு கிடைக்கல. ஏன்னா அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம அதை பார்த்துட்டு வந்துட்டோம். தகவல் தெரிஞ்சுன்னா அப்புறம் சொல்கிறேன்.